Hi all, welcome to our channel Smile&Do. இன்னைக்கு நம்ம சேனல்ல மிளகை வச்சு ஒரு மருந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு ஒரு panல 1.5 டேபிள்ஸ்பூன் அளவு நெய் சூடு பண்ணியிருக்கேன். நெய் சூடானதும் அடுப்பை சிம் பண்ணிட்டு 1.5 டேபிள்ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கணும். மிளகுத்தூளை நல்லா நெய்யில் மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்துடணும். அடுப்பு சிம்மில் இருக்கணும், இல்லைன்னா மிளகுத்தூள் ரொம்பவே கருகிடும், அப்போ கசப்பாக இருக்கும். நல்ல வாசம் வரும், அந்த அளவுக்கு இதை நல்லா நெய்யில் வறுத்துட்டு நல்லா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுக்கலாம். இந்த இது நல்லா ஆறணும், சீக்கிரமே ஆறிடும். நல்லா ஆறினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் தேன் சேர்த்துக்கிறேன். நேரம் ஆக ஆக இந்த இது வந்து நல்லா இறுகிடும். நெய் இருக்கிறதுனால நல்லா இறுகிடும். இது வந்து நம்ம தினமும் இதை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சளி, இருமல் இந்த மாதிரி எந்த தொந்தரவும் இருக்காது. ஆள்பட்ட இருமல், வறட்டு இருமல் இருக்கிறவங்களாம் இதை 3 வேளையும் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் சீக்கிரமே கண்ட்ரோல் ஆகும். இது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தினமும் சாப்பிட்டுட்டு வந்தால் நமக்கு ரொம்பவே நல்லது. மழை காலங்களில் இந்த 1/4 டீஸ்பூன் அளவு தினமும் சாப்பிட்டுட்டு வந்தால் சளி, இருமல் இந்த பிரச்சனை எதுவுமே வராது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது சாப்பிட்லாம். இது ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல். கீப் ஸ்மைலிங்.